இந்த மேங்கோ சீசன்ல மேங்கோ வச்சு ஜூஸ், லஸ்ஸி, ஐஸ்கிரீம் இப்படி எல்லா வெரைட்டியும் ட்ரை பண்ணிட்டீங்களா? கொஞ்சம் வித்தியாசமா மேங்கோ லட்டு எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? இப்ப அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். நல்லா கனிஞ்ச மாம்பழம் ஒண்ணு, தேவையான அளவு சர்க்கரை எடுத்துக்கோங்க, கொஞ்சம் ஏலக்காய் வாசனைக்கு, அது கூடவே கொஞ்சம் கோகனட் பவுடர். இந்த கோகனட் பவுடர் உங்க வீட்டுல இல்லைன்னா நீங்க தேங்காவை துருவி கொஞ்சம் வடச்சட்டியில் ட்ரை ரோஸ்ட் வறுத்து எடுத்துக்கோங்க, எண்ணெய் எதுவும் சேர்க்காம. அப்ப இதுவுமே உங்களுக்கு கோகனட் பவுடரா தான் யூஸ் பண்ணுவீங்க. அடுத்து நாம எடுத்து வச்ச மாம்பழத்தை தோல்லாம் சீவிட்டு அதை சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி ஒரு மிக்ஸி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூடவே தேவையான அளவு சுகர், உங்க வீட்டுல ஏலக்காய் பொடி இருந்தா அதையும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஏலக்காவை கூட முழுசா போட்டு அரைச்சுக்கலாம். இதையெல்லாம் ஒன்னா அரைச்சு ஒரு பேஸ்டா எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அடுப்பு பற்ற வச்சு ஒரு சின்ன வடச்சட்டியில கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. நாம எடுத்து வச்சிருந்த கோகனட் பவுடரை திரும்பவும் ஒரு தடவை இதுல நாம வறுக்கும் போது நல்ல பொன்னிறமா வரும். கெட்டு போகாம இருக்கிறதுக்கு இந்த ஸ்டெப் ரொம்ப முக்கியம். அடுத்து நாம எடுத்து வச்சிருக்கிற மேங்கோ பேஸ்டையும் இதுல கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். இது கூட சேர்த்து இந்த லிக்யூடு கொஞ்சம் நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துடும். அந்த ஸ்டேஜ் வரைக்குமே நீங்க கை எடுக்காம கிளறிட்டே இருங்க. அதுக்கப்புறம் இது நல்லா கெட்டியா சுருண்டு வந்துடும். அது ஒரு பிளேட்ல மாத்தி வச்சுக்கோங்க. அது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேலு நீங்க கையில கொஞ்சம் எண்ணெய் இல்லைன்னா கீ ரெண்டுல ஏதோ ஒன்று தடவிட்டு இதை சின்ன சின்ன பாலா உருட்டி நாம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க கோகனட் பவுடர்ல ஒரு கோட்டிங் கொடுத்து எடுத்து வச்சுட்டா சூப்பர் டேஸ்டியான மேங்கோ லட்டு ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு தேவையான அளவு எந்த ஷேப்ல வேணாலும் ஷேப் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டும் மேங்கோ ஷேப்லயே குழந்தைகளுக்கு அட்ராக்டிவா ரெடி பண்ணிருக்கேன். அவ்வளவுதாங்க, குயிக் அண்ட் ஈஸியா 4 இன்கிரியன்ஸ் வச்சு இந்த மேங்கோ லட்டு ஈஸியா செஞ்சிடலாம். நீங்களும் உங்க வீட்டுல இதை ட்ரை பண்ணிட்டு உங்க கமெண்ட்ஸ் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.